ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீச்சுக்கு போகலாம், நெக்ஸ்ட்டு வந்து டீ குடிக்கலாம் சூடா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருக்கேன். நான் வந்து ஒரு மோட்டோ விளாகர் ஆகணும்னு சொல்லிட்டு என்னோட ட்ரீம் ஆக்சுவலி. ஓகே, சூன் டு பி அ மோட்டோ விளாகர். நம்ம கெஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் தான் இருக்கும். அவங்க நல்லா டேஸ்ட்டாக போட்டுருக்காங்க. ஒரு பேக் வாங்கிட்டேன். ஒரு பேக்கோட ப்ரைஸ் வந்துட்டு ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு சோஃபியா உலகம். இன்றைக்கி வந்து சென்னையில் ரொம்ப ரைனியாக இருக்குது, ரொம்ப சில் கிளைமேட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நான் பீச்சுக்கு வந்திருக்கேன். ஓ எக்ஸைட்டிங்காக இருக்குது, ஜாலியாக. ஸோ இப்போ வந்து நல்ல ரைனியாக இருக்குது. ஸோ அதை நான் என்ஜாய் பண்ண போகிறேன். நான் இந்த டே ஃபுல்லாக நான் என்ன பண்ண போகிறேன் அதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணணுன்னு விருப்பப்படுறேன். ஸோ அதனால தான் நான் இந்த வ்ளாக் எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து பீச்சுக்கு போகலாம், நெக்ஸ்ட்டு வந்து ரொம்ப சில்லாக இருக்கிறதுனால டீ குடிக்கலாம் சூடா அப்படின்னு சொல்லிட்டு பிளான் வச்சுருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு என்னென்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பீச்சுக்கு போகலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸோடயே வாங்க. பீச்சுன்னு பார்த்தீங்கன்னா திருவான்மியூர் பீச், பெசன்ட் நகர் பீச் கிடையாது. ஆக்சுவலி நான் இந்த மாதிரி ஒரு ரைனி சீசனில் நான் என்ன பண்ணுறேன்னு ஒரு வ்ளாக் எடுக்கணும்னு ரொம்ப நாள் பிளான் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்போல்லாம் எனக்கு சூழ்நிலையும் இந்த கிளைமேட்டும் எனக்கு அமைஞ்சு வரல. இன்றைக்கி தான் ரெண்டுமே எனக்கு அப்படியே சிங்க் ஆகி வந்திருக்கு. அதனால தான் அந்த வீடியோ. வாங்க நம்ம போகலாம். அவ்வளோதான், அவ்வளவுதான், ஜோலி முடிஞ்சாச்சு. ஆனால் இங்கே ஒரு டீ கிடைச்சா அதை விட வேறு எதுவுமே சுகமாக இருக்காது, அவ்வளோ சூப்பராக இருக்கும். பட் ஆனால் இங்கே இல்லை, நம்ம வெளியில் போய் தான் டீ குடிக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஆக்சுவலி திஸ் த ரைட் டைம் டு அனௌன்ஸ் பண்ணுறது, ரொம்பவே கரெக்டான டைம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி ஒரு கிளைமேட்டில் நான் வந்து ஒரு மோட்டோ விளாகர் ஆகணும்னு சொல்லிட்டு என்னோட ட்ரீம் ஆக்சுவலி. அதெல்லாம் சிரிச்சுக்கணும், அதை வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது. ஸோ அது வந்து இப்போ தான் நான் வந்து லேர்னிங் ஸ்டேஜில் இருக்கேன். நான் என்னென்னா நம்மளோட கருப்பனை வந்து நான் ஓட்டி ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். இப்போ தான் லேர்னிங் ஸ்டேஜில் தான் இருக்கேன். ஸோ சூன் நான் வந்து ஒரு மோட்டோ விளாகராக ஆகிடுவேன். கண்டிப்பாக நீங்கள் அந்த இதுக்குமே எனக்கு சப்போர்ட் பண்ணணும். இப்போ வந்து நான் ஓட்டுவேன். இப்போ நான் தான் ட்ரைவ் பண்ணிவிட்டு டிக் ஷாப் வரைக்கும் போகலான்னு இருக்கேன். வாங்க நம்ம எப்படி போகிறோம், நான் எப்படி ஓட்டுறேன்னு நீங்களும் பாருங்கள். ஓகே, ஆக்சுவலி நான் வந்து ஒன்றும் பண்ண மாட்டாங்கடா, காரில் எடுத்துன்னு போவாங்க. டிரைவிங் கற்றுக்கிட்டது வந்து வெயில் சீசனில் கற்றுக்கிட்டேன். இப்போ மழை சீசனில் எனக்கு எப்படி ஓட்டணும், எப்படி ஹேண்டில் பண்ணணும்னு தெரியாது. பட் ஆனால் ஹேண்டில் பண்ணிடுவேன்ற நம்பிக்கை தான். சூன் டு பி அ மோட்டோ விளாகர் அப்படின்ற ஒரு ஹோப்போடு தான் நான் போயிட்டுருக்கேன். இது போடுறதா ரொம்ப ப்ராப்ளமாகவே இருக்குது. என்னது கியர் போடுறதுல தான் எனக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருக்குது. பட் ஆனால் கேட்டால் அப்படி தான் சொல்கிறாங்க, கியர் வண்டியிலலாம் கியர் போடுறதா கஷ்டம், அதை தான் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆக்டிவாக ஓட்டே பழகிட்டோமா, இதெல்லாம் ஓட்டும் போது ரொம்ப டிஃபிகல்ட்டியாக ஃபீல் ஆகுது. ஆனால் ரைன் அப்படியே மழை வந்துட்டு இருக்கும் போது ஓட்டுறது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கு. ரைட்டா ஓகே, பார்த்தீங்களா இந்த கியர் கட் பண்ணுறது, இந்த கியர் போடுறது, இதில் இருக்க டிஃபிகல்ட்டி எனக்கு ரொம்பவே அதிகமாகிட்டு இருக்கு. இப்போ நம்ம எக்ஸாக்ட்லி எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பாலவாக்கம் சர்ச். அப்படியே நம்ம கெஃபே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாப்பில் தான் இருக்கும். என்னென்ன சொல்லியிருக்கோன்னா ஃபில்டர் காஃபி, ஜிஞ்சர் டீ, அப்புறம் நம்ம சமோசா, குட்டி சமோசா. சின்ன சரியான மழை அப்படின்னு நனைஞ்சிட்டு டீ குடிக்கும் போது ப்ளசண்ட்டாக இருக்கும். அதுவும் அவங்க நல்லா டேஸ்ட்டாக போட்டுருக்காங்க. அந்த அக்காங்க பாருங்க, அந்த அக்காங்க இந்த அக்கா தான். நீங்கள் தான் சூப்பராக காஃபி போட்டீங்கன்னு சொல்கிறேன்.
அப்பதான் உங்க கடைக்கு தேடி வருவாங்களா? நான் வந்துட்டு இப்போது ஆரி வந்து லேர்னிங் ஸ்டேஜில் தானே இருக்கேன். நான் வந்து வெயில் சீசனில் கற்றுக்கும் போது எனக்கு ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு. ஸ்கிட் ஆகும் அந்த மாதிரி ஒரு பயம்லாம் இல்லாமல் ஜாலியாக இருந்துச்சு. இப்போ வந்துட்டு மழையில் எனக்கு ஒரு லைட்டாக ஒரு பேனிக் இருக்குது. ஐயோ ஸ்கிட் ஆகிடுமோ, நான் பிரேக் எங்கேயாச்சும் பிடிச்சிட்றேன் இடிச்சிருவேணும் அப்படிலாம் தோணிட்டு இருந்துச்சு. பட் ஆனால் பெட்டராக தான் ஓட்டினேன்னு நான் ஒரு ரிவ்யூ கேட்டிருக்கேன். ஐ ஹோப் நான் சீக்கிரத்தில் இன்னும் சூப்பராக ஓட்டி தனியாகவே ஒரு மோட்டோ விளாக் ஃப்ரம் சென்னை டு ஏதாச்சும் ஒரு இடம் சூஸ் பண்ணி நான் கண்டிப்பாக மோட்டோ விளாக் பண்ணிவிடுவேன். என்னென்ன சொல்றோம் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் எடுத்து போடுறாங்க. நான் வந்துட்டு வாட்டர் ப்ரூஃப் மேக்கப் போட்டிருக்கேன். என்னோடய மேக்கப் இன்னும் கலைவேல. நீங்கள் வேணால் பாருங்கள் அது எப்படி போடணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் யாருன்னா கேட்டிங்கன்னா என்னோடய கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நான் என்னோடய மேக்கப் வ்ளாக் கண்டிப்பாக உங்களுக்கு கூட ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க நான் வந்து டீ குடிச்சிட்டேன், சூப்பரான ஒரு டீ குடிச்சிட்டேன். இப்போது அகைன் சும்மா ஒரு ரைடு போயிட்டு அப்புறம் என்ன லஞ்சு சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். பிகாஸ் ஆஃபீஸ்க்கு டைம் ஆகிடும் எனக்கு அதுக்குள்ளே. ஸோ அதனால் இது எல்லாமே முடிச்சுட்டு நான் சீக்கிரமாக கிளம்பணும். இப்போ ஆல்மோஸ்ட் வந்து 1:30 ஆகிடுச்சு. லெட்ஸ் கோ. ஆக்சுவலி நான் வந்து என்ன பிளான் வச்சுருந்தேன்னா ரெஸ்டாரண்ட் போகலான்னு தான் பிளான் வச்சுருந்தேன். ஆனால் டீ ஷாப்க்கு ஆப்போசிட்லேயே வந்துட்டு ஒரு ஸ்மார்ட் சூப்பர் ஸ்டோருன்னு சொல்லி ஒரு ஷாப் இருந்துச்சு. சரி அதில் நிறைய ஆஃபர்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போர்டு இருந்துச்சு. அதுக்காக தான் உள்ளே வந்தேன். ஆக்சுவலி இது எப்படின்னா டிமார்ட் மாதிரி இருக்குங்க எனக்கு தெரிஞ்சு. 50 rupees 5 rupees ஆஃபர் அந்த மாதிரி ஏதோ பொண்ணி நம்மளை இது பண்ணுவாங்க அந்த மாதிரி இருக்குது. நான் இங்கே வந்து சாக்லேட்ஸு சிப்ஸ் அந்த மாதிரி ஏதாச்சும் ஐட்டம் வாங்குறதுக்கு தான். ஆனால் அது ஃப்ரெண்ட்லேயே இருக்கும். நான் என்ன பண்ணிட்டேன், அதை தாண்டி அப்படியே உள்ளே வரைக்கும் வந்துட்டேன். சரி நம்ம திரும்பவும் போயிட்டு என்ன வாங்க வந்தோமோ அதை வாங்கிட்டு கிளம்பிடுவோம். பொட்டேட்டோ சீஸி ஷார்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இது டேரெக்டாக ஃப்ரை பண்ணி அப்படியே சாப்பிட்லாம் போல். ஃபுல்லாக சீஸ் இருக்குது. ஸ்மைலி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது பிடிச்சது அப்படின்னா இந்த ஸ்மைலி தான். இதோட ப்ரைஸ் வந்துட்டு 215. ஓகே, வில் கெட் இட் 750 grams. இது என்னோடய ஃபேவரட்டாக. சாக்கோ பை நான் வந்துட்டு இது வரைக்கும் சாக்லேட் ஃப்ளேவரா அந்த ஃப்ளேவரில் மட்டும் தான் சாப்பிட்ருக்கேன். திஸ் இஸ் மேங்கோ ஃப்ளேவர். ஸோ அதனால தான் இது வாங்கியிருக்கேன். ஆக்சுவலி buy 2 get 1 free. ஆனால் buy 2 வாங்கி நான் என்ன பண்ண போகிறேன்னு சொல்லிட்டு ஒரே ஒரு பேக் வாங்கிட்டேன். ஒரு பேக்கோட ப்ரைஸ் வந்துட்டு 180 rupees. ஸோ வாங்க நம்ம போகலாம். இதை ஏன் நான் பிரிக்கிறேன்னா இங்கேயே பிரித்து டேஸ்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஆக்சுவலி இது ஒரிஜினல் ப்ரைஸ் நான் எவ்வளோ சொன்னால் 180 சொன்னேன். பட் ஆனால் பில்லில் வந்து 120 rupees வந்துச்சு. இல்லை இது வரைக்கும் எனக்கு எதுவுமே தெரியல. அதே மாதிரி தான் இருக்குது. லைட்டாக அந்த மேங்கோ அந்த டேஸ்ட் இருக்குது. இங்கே பாருங்க அந்த மேங்கோ வருது. அந்த மேங்கோ அந்த ஜெல்லி சாப்பிடும்போது அப்படியே எக்ஸாக்ட் மேங்கோ ஃபீல் வருது. மற்றபடிக்கு நார்மலாக எப்போவுமே சாக்கோ பை சாப்பிடும் அந்த மாதிரி. ஓகே, நல்லாயிருக்கு. நீங்கள் யாராச்சும் எங்கேயாச்சும் கிடைச்சா இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம லஞ்சுக்கு போயிடலாம். அதுதான் ரொம்ப பசி ஆகிடுச்சு. 2 o'clock மேலே ஆகிடுச்சு. ஸோ இப்போ லஞ்ச் முடிச்சுட்டு வீடியோ இன்றைக்கி க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலி நான் ஒரு ரெஸ்டாரண்ட் கண்டுபிடிச்சேன். இது எங்கே இருக்குன்னா அடையார் கேட்டில் லிட்டில் இந்தியா அப்படின்னு சொல்லி ரெஸ்டாரண்ட் தான். இங்கே நான் சாப்பிட வந்தது கிரில்லு தான் எஸ்பெஷலி. ஸோ வாங்க நம்ம உள்ளே போகலாம். இந்த ஆம்பியன்ஸ் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப ப்ளசண்ட்டாகவே நல்லா சில்லாக அப்படி இருக்குது. ஆக்சுவலி சம்மர் டைமில் வெயிலில் எங்கன்னா போயிட்டு வரும்போது வந்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா ஏசி செம்மையாக போட்டு வச்சுருக்காங்க. நான் வந்து ரொம்ப நனைஞ்சிருக்கேன். அதனால் வந்து எனக்கு ரொம்ப குளிருது. இப்போ நான் என்ன ஆர்டர் பண்ணியிருக்கேன்னா க்ரில்லு, அதுக்கப்புறம் ஃபுல்கா, பாபிக்யூ அந்த மாதிரி ஐட்டம் மட்டும் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணியிருக்கேன். இன்னும் வரல எனக்கு. ஸோ அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
நான் ஆர்டர் பண்ணது சூப்பராக இருக்கு. நான் போயிட்டு சாப்பிட்டுட்டு வந்தவங்கள கேட்ச் பண்ணுவேன். இதை இப்படி எடுத்தா இதில் வச்சுட்டு கொஞ்சோண்டு சாலட்டை வச்சுட்டு டிப் இதில் ஒரு டிப் பண்ணிட்டேன். சூப்பரான ஒரு லஞ்ச் தான் சாப்பிட்டோம். நீங்கள் யாராச்சும் இந்த சைடு வந்தீங்கன்னா, இந்த அடையார் கேட் சைடு வந்தீங்கன்னா இந்த லிட்டில் இண்டியான்ற ரெஸ்டாரண்ட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டெஃபினட்டாக உங்களுக்கு பிடிக்கும். க்ரில்லும் சரி ஆவரேஜான ரேட்டு தான், அந்த டேஸ்ட்டுக்கு ஏற்ற ரேட் இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப ஃபுல்ஃபில் ஆகிடுச்சு. நான் உங்களை சீக்கிரமாக இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.